தெரியலை. இந்த இருக்குல்ல வரும். நீங்க தெரியலை, முன்னாடி கொண்டு வா. அப்படி வச்சு பண்ணு.
இப்போ இந்த டிஸ்பிளே எடுக்கணும்ல. இது டிஸ்பிளே அதில் காமி இங்கிட்டும் சரிதான். இது அதில் தெரியல, ஃப்ரேம் தெரியல. மணி என்னாச்சு?
ஆஃப் ஆகுதா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே பண்ணேன். பெயிண்டிங் வந்து கலர் கலராக கேட்போம். அது வந்து 12 கலர் இருக்கும். 12 கலர் நல்லா தனித்தனியாகவும் பாண்டியர் வந்து போதும்.